ஒரு சீன பாதிரியார் இஸ்தாம்பூரில் உள்ள ஒரு சகோதரனுக்கு எழுதின கடிதத்தை வாசிக்கிறேன். சீன தேசத்து ஆரவார கூக்குரல் அடங்கிவிட்டது. பரபரப்பாய் இருந்த சமுதாயம் கடைசியாக அமைதியாகிவிட்டது. மனிதர்களால் கூண்டுக்குள் அடைக்கப்பட்டிருந்த காட்டு விலங்குகள் எப்படியோ மனிதர்களை கூண்டுக்குள் அடைத்து விட்டனர். ஆணவமாய் தலை நிமிர்த்தி சென்ற மனிதன் தன் தலையை தாழ்த்தி அமைதியாக சிந்திக்க ஆரம்பித்து விட்டான். இந்த பூமியை ஆளும் அரசன் நான் தானாம். கொரோனா வைரஸால் பேராசை பரிசுத்தமாக மாற்றப்பட்டது. பெருந்தீனி உண்ண ஆசைப்பட்ட வாய் பரிசுத்தமாக்கப்பட்டது. வீதிகளிலே மக்கள் குறைந்து கொண்டே வருகின்றார்கள். வாகன போக்குவரத்து கணிசமாக குறைந்துவிட்டது. காற்று சுத்திகரிக்கப்பட்டு புது மலர்ச்சியோடு வீசுகின்றது. புகை மண்டலம் மறைந்துவிட்டது. ஆகாயம் தெளிவாக நீல வண்ணத்தில் விளிர்கின்றது. சூரியன் இன்னும் பிரகாசமாக விளிர்கின்றது. குடும்ப உறவுகளுக்குள் இன்னும் அதிகமாக அன்பும் நெருக்கமும் தெரிகின்றது. மக்களின் மனங்கள் அமைதி அடைந்து விட்டன. வாசிப்பதையே மறந்துவிட்ட மனிதர்கள் புத்தகங்களை நாடுகிறார்கள். பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இதுவரை இல்லாத தொடர்பு இப்பொழுது துளிர்கின்றது. வருடம் முழுவதும் சில வார்த்தைகளை மட்டுமே பேசிக்கொண்டிருந்த தம்பதியர் இப்பொழுது சேர்ந்து உட்கார்ந்து பேச ஆரம்பித்து விட்டனர். இளம் வயதுள்ளவர்கள் முதியோரை மதிக்க ஆரம்பித்து விட்டார்கள். கொரோனா வைரஸ் மக்களுக்கு தெளிவான ஆழமான பாடத்தை கற்றுக் கொடுத்து விட்டது. நல்ல தருணங்களை அது நமக்கு அளித்து விட்டது. அது தூய அன்பை புரிய வைத்துள்ளது. நேசிக்க கற்றுக் கொடுத்துள்ளது. இந்த வைரஸ் ஆகிய விரோதிக்கு நாம் நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். மனித நேயத்தை பற்றி நமக்கு ஞாபகமூட்ட, மனிதனை மனிதனாக வாழ செய்ய இந்த எதிரி நமக்கு தேவைதான். மனுஷனுடைய நல்ல குணங்கள் அனைத்தும் வெளிப்படும் வரை இந்த எதிரி அவ்வளவு எளிதாக சென்று விடாது. ஆனால் மனித நேசம் அதிகரிக்க வலிமையை பிறப்பித்து இந்த வைரஸை அடியோடு அழித்துவிடும். காலம்தான் இதுக்கு பதில் சொல்ல வேண்டும். எது சரி என்பதை காலம்தான் நிரூபிக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக கடவுள் இருக்கிறார் என்பதை வைரஸ் பறைசாற்றி விட்டது. ஏப்பப்பா, எத்தனையோ வார்த்தைகள். நம்முடைய ஆண்டவர் பெரியவரும் மிகவும் பலமுள்ளவருமாயிருக்கிறார். அவருடைய அறிவு அளவிட முடியாதது என்று நம்முடைய வேதம் சொல்லுகிறது.